நான் காரி துப்புறேன் காரத்தினால ஒரு வீடியோ எடுத்துடலாம். இட்ஸ் மெரினா பீச் ஆஃப் ரைடிங். நான் இதுக்கு முன்னாடி டைம் வந்தப்போ ரொம்ப இருட்டாக அந்த மாதிரி இருந்தது. இப்போது ஏதோ பரவாயில்ல, செம்மையாக காற்றடிக்குது. இங்கே எதுக்கு பேரிகேட் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா புதக்குழியாக இருக்குது, அங்கே 2 கடைங்க இருக்குது. ஆளையே தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு எதாவது தெரியுது? காத்திருக்கிறதுல ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது. அவுட் ஆஃப் தி வேர்ல்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வேலை, வீடு, எந்த கஷ்டமும் இல்லாமல் அப்படியே இங்கேயே அப்படியே மட்டையான நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்கு. லைஃப் டீச் யூ a lot, but when you learn lot you will don't speak lot. Bye bye.